आज ही सर आज ही घूम के और 6-7 o'clock तक यहाँ पर आ जाऊँगा। ड्रिंक लेनी सब हुआ है, हमने ऐसे किया था, ड्रिंक वहीं से लेते हुए फिर यहाँ आ रहे थे। रात को ही बोन फायर हुई थी, दिक्कत म्यूज़िक की आ सकती है, बाकी बोन फायर इनको फिक्स म्यूज़िक है एक्चुअली, ये प्रॉब्लम। बोन फायर होगी, आराम से एंजॉय करो, सो जाओ, फिर उठ के कल सुबह खीरगंगा का भी क्या आपको कल रेडी होना पड़ेगा जल्दी। खीरगंगा कौन जा रहा है आप लोग सब? अभी खीरगंगा जा रहे हैं, यहाँ से लोकल ट्रांसपोर्ट ग्रुप में एक्चुअली हम बाकी वहीं मिलेंगे ग्रुप में, यहाँ से केवल 4-5 जने हैं। आप क्या टूर के साथ ही होते हैं? वो उन लोगों के साथ ही या आप नॉर्मल मेरे जैसा? आप नॉर्मल? ओह अच्छा, आप पहले भी गए हो? नहीं, फर्स्ट है। ओह अच्छा। बस कल थोड़ा टाइम पे रेडी होना पड़ेगा, क्योंकि यहाँ से बरसाली जगह है जहाँ से ट्रैक चालू होगा, वो यहाँ से 1-1.5 घंटे का रास्ता है, तो वो खुद के लोकल ट्रांसपोर्ट पे जाना पड़ेगा, वो 1-1 घंटा है टाइम। आप कहाँ से? मैंने तो सोचा कि किलो के लिए लोकेशन भेजी होगी। हिमट्रेक भेजी थी, मैंने हिमट्रेक में फिर दूसरा गाड़ी पकड़ के आना है, टाइम से காலையில் ஒரு 7 மணிக்கு எழுந்திரிச்சு கொதிக்கிற தண்ணியில் அப்படியே கையை விட்டு ஸ்ப்ளாஷ் அடிச்சு மூஞ்சியில் நல்லா மூஞ்சி கழுவிட்டு, மூஞ்சி மட்டும் தான் கழுவணும், குளிக்க முடியல, ஏன்னா அதுக்கே நம்மளுக்கு வந்து கை விடன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வெளியில் வந்து நம்ம ட்ரெஸ் பண்ணி நம்ம டென்ட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கையில் காஃபியோட, யூனோ ஹாட் காஃபி, இந்த கசோல், அது கசோலுக்கு இன்னும் ஒரு 2 kilometers இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு பேஸ் கேம்ப்பு, ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பேஸ் கேம்பில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம் டென்ட்டில், அண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா, நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் பார்த்த உடனே. ஆனால் நேற்று காலையில் இதே மாதிரி ஒரு 6:30க்கு வந்து பயங்கர இருட்டாக இருந்தது, கும்மு இருட்டாக இருந்தது. அந்த 6:30க்கு வந்தப்போ ஒன்றுமே தெரியல, வெறும் சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. என்னடா சவுண்டு, ஃபால்ஸ் ஆன்னு பார்த்தா இல்லை, ஆறு, ஒரு ரிவர். ஸோ அந்த ரிவருக்கு ஒரு பெரிய ஸ்டோரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த ஸ்டோரி நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அந்த ரிவர் ஓரத்துலேயே எங்களுக்கு இந்த கேம்ப் அமைச்சிது. ரியலி ஸோ லக்கி அண்ட் ஹாப்பி. ஸோ அந்த ரிவருக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஏரியா பேரே வந்து பார்வதி வேலி. ஓகே, ஸோ அந்த பார்வதி வேலியில் வந்து நாங்கள் பார்வதி ரிவருக்கு பக்கத்தில் அப்படியே ஒரு டென்ட்டு. ஸோ இந்த பார்வதி ரிவர் வந்து அப்படியே போகுது, எங்கேயோ மலையிலேருந்து வந்து அப்படியே போய் பியாஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இன்னொரு ஆறோட சேர்ந்து கலக்குது. ஸோ அப்படி சொன்னாங்க. அண்ட் இந்த பார்வதி ரிவர் நீங்கள் பார்க்கணும்ல, ஐயோ ஸோ க்ளீன், ஸோ பியோர், அப்படி இருக்குங்க. நீங்களே பாருங்கள் அந்த பார்வதி ரிவர். அண்ட் கசோல் ட்ரிப், இந்த ஹிமாச்சல் ட்ரிப் வந்து சோலோ, எல்லோரும் சொல்லுவாங்க சோலோ ட்ரிப் போகலாம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, போய் ஆகணும், கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆகணும். பாருங்கள், நிச்சயம் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ ஸ்பெஷல் இருக்குது. நம்மளுக்கே நம்மளை வந்து பிடிக்கும். என்னடா பண்ணுறோம், என்னடா செய்கிறோம், சரியாக தான் பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் நம்மளுக்குலாம் இருக்கும்ல, அது எல்லாமே மறந்து நீங்கள் அழகாக சூப்பராக என்ஜாய் பண்ணலாம்.
பாருங்களேன், அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மலை. அப்படியே தக தக தகன்னு மின்ற மாதிரி இருக்குது எனக்கு நேரில் பார்க்கும் பொழுது. அப்படியே ஷைனிங்காக. அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போனோன்னா கொஞ்சம் தூரம், பட் இது கேமராவில் எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரியல. அப்படியே பனி மலை, ஒரு மலை ஃபுல்லாக வந்து பனி அப்படியே நிறைஞ்சு ஸ்னோ மவுண்டைன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது. க்ளவுட் எது ஸ்னோ எதுன்னே தெரிலங்க, அந்த மாதிரி இருக்குது. இங்கே உங்களுக்கு தெரியுதா, குச்சி குச்சியாக ஒரு மரம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் அதுக்கு பின்னாடி இருக்குது. ஆனால் சத்தியமாக என்னால் அதை கண்ணை விட்டு எடுக்கவே முடியல, அவ்வளோ இருக்குது. கீழே இருந்து அப்படியே அந்த மலையில் இருக்கிற பனியெல்லாம் அப்படியே உருகி வந்ததுன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். ஐயோ செம. எங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தவங்க ஜாலியாக காலையில் 8 மணிக்கு மரத்தில் தூரி கட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. வேறு வழியே இல்லை, நம்மளும் விளையாடுவோம். நான் நேற்று விளையாண்டேன் தூரி கட்டி. அந்த தூரி இதோ இங்கே இருக்குது மக்களே. இதுதான் பார்வதி வேலியில் பிரபாவதி தூரி கட்டி விளையாண்டா. அடடா, இன்னொரு ரைமிங் அற்புதமாக இருக்கே. ஸோ இப்போ நம்மளுக்கு வேறு கூப்பிட்டு இருக்காங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இங்கே போகலாம், ட்ரெக்கிங் போக ஆரம்பிக்கலாம். கீர்கங்கா ட்ரெக்கிங். அடுத்தது வந்து ஒன் மோர் திங், பார்வதி வேலையில் இன்னொரு விஷயம். நம்ம பார்வதி வேலையில் வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஒரு கங்கை, யமுனை இந்த மாதிரி ஒரு ரிவரெல்லாம் போனோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம், சாதாரணமாக திருச்செந்தூர் கடல், கும்பகோணம் குளம் அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம்னா முங்கி எந்திரிப்போம். ஏன்னா நம்ம பாவங்கள்லாம் போயிடும், இது வரைக்கும் செஞ்சதில்லாம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம்ல. அந்த மாதிரி நினச்சிட்டு இந்த பார்வதி ரிவரில் நம்ம குளிச்சு எந்திரிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க. குளிக்க உள்ளதான் இறங்க முடியும், வெளியில் எங்கே இருப்போம்னு நம்மளுக்கே தெரியாது. அதனால் தயவு செஞ்சு அப்படி ஒரு முயற்சியெல்லாம் யாரும் பண்ணிடாதீங்க. இப்போ நான் கூட போய் இறங்கி கை வைப்பேன் கால் வைப்பேன் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்த்துறாதீங்க. ஸோ சாரி, ஐம் எக்ஸ்ட்ரீம்லி சாரி, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் நேற்று ஃபுல்லாக எங்கள் டென்ட்டை சுற்றிக்கிட்டே இருந்தாப்புல. ஒரே ஒரு சின்ன பீஸ் சாக்லேட் போட்டேங்க, எனக்கே இல்லை இப்போது, ஏன்னா எல்லாத்தையும் அவரே சாப்பிட்டாரு. ஸோ இந்த பார்வதி வேலி நான் ஒரு ஸ்னோ மவுண்டன் சொன்னேன்ல, அங்கேருந்து அப்படியே வருது. இது இப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போய் பியாஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல இன்னொரு ஆர்க்கோட சேர்ந்து கலந்துருதான். ஸோ இந்த ரிவர் போகிற இடம் ஃபுல்லாக எது வரைக்கும் இந்த ரிவர் போதும் அது வரைக்கும் வந்து இது வந்து பார்வதி வேலி, த பார்வதி பெல்ட் அப்படி சொல்கிறாங்க. அண்ட் இந்த மவுண்டைன் ஆல்சோ. இதில் தான் சுற்றி கசோல் அப்படிங்கிற ஒரு சின்ன டவுன், ஒரு 2 வீதி, ஃபுல் அண்ட் ஃபுல் பஜார். அப்புறம் மணிக்கரன், அங்கே அந்த மணிக்கரனில் வந்து உங்களுக்கு லார்ட் சிவா டெம்பிள் இருக்குது, அண்ட் ஆல்சோ குருத்வாரா இருக்குது. அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக கண்டினியூஸாக பார்க்க தான் போகிறீங்க. அண்ட் சீரியஸ்லி ஐ லவ்ட் இட், ஐ என்ஜாய்ட் இட். எவ்ரி ஒன் ஷுட் கம் அண்ட் விசிட். அனுபவிப்போமே, ரொம்ப நல்லாயிருக்கு நிஜமாலுமே. அண்ட் வி ஆர் ஆன் போர்ட் டு ஃபார் கீர்கங்கா ட்ரெக்கிங். சரி எவ்வளோலாம் பேசிட்டோம்ல, பசிக்கும்ல நமக்கும் கடைசியில். ஸோ என்ன இருக்குது மெனு அப்படின்றத பார்த்துருவோம். பட் ஆஃப்கோர்ஸ் மெனு வந்து இங்கே பியோர் வெஜ்ஜு தான் சொல்லிட்டாங்க. அதனால் நான்வெஜ் வேணும்னா நம்ம தனியாக ஆர்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நம்ம இப்போ போகிறோம். எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. கீர்கங்கா ட்ரெக்குக்கு ஒரு டீமே வந்து நாங்கள் போகிறோம். இங்கே எல்லோரும் நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னா, கீர்கங்காவில் வந்துட்டு ஸ்னோ மவுண்டைன் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்துட்டார் பாருங்க, பார்த்தியா ஒரு சாக்லேட் வந்துச்சு, ஃபுல் சாக்லேட் போயிடுச்சு. இருந்தாலும் அடிச்சுக்குது, பரவாயில்ல இருக்கட்டுமே. எங்கே என்னோடய டீமு? ஓகே, நம்ம சாப்பிட போகலாம். சாப்பாடு வச்சுட்டாங்க, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். யா, வெல்கம். Taking menu. Bro, this one, keep this one. Cream and this charger is there. Oh, I didn't notice. Hey, welcome. Breakfast. Oh, garam chapati. சுட சப்பாத்தி எதுக்கு தேவையில்லாமல் இன்னொன்று ட்ரை பண்ணோம். கர்டு, க்ரீன் சட்னி, பிக்கல், சால்ட், காஃபி, எவ்ரிதிங். ஓகே, நமக்கு வந்து சாப்பாடு தான் முக்கியம். அதனால் இப்போ நம்ம சாப்பாடு சுட எடுத்துகிட்டு போவோம். ஓ
ஓகே, இப்போதைக்கு 2 பீஸ் போதும். தேங்க்யூ. இந்த அண்ணா தான் நேற்றும் எங்களுக்கு சர்வ் பண்ணார். அண்ட் திஸ் இஸ் கோடையும் காலங்காத்தால் தயிரா, வேறு வழி இல்லை நம்ம ஊருக்கு, இல்லைன்னா இதுவும் கிடைக்காது பிரபா, அதனால் தயவு செஞ்சு எடுத்துக்கோ தயிர். அப்புறம் வந்து க்ரீன் சட்னி அண்ட் பிக்கல். இதில் என்னென்ன இருக்குதுன்னு தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்ச க்ரீன் சட்னி புதினா சட்னி தான். ஆனால் இந்த பிக்கல் நேற்றே நல்லா இருந்தது. ஸோ வி வில் ஹாவ் இட். இந்த பிக்கல் கொஞ்சம். அப்புறம் வாட் இட் இஸ் லவ்லி டீ. ஓகே, டீ. ஹாய். நம்மளுக்கு டீ வந்து இப்போ வேண்டாம், முதல்ல இதை சாப்பிட்டு முடிப்போம். அப்புறமா மெனு பார்த்துக்கோங்க. இந்த சாப்பாடு சாப்பிட்டு ஃபுல் எனர்ஜி ஆகி நம்ம வந்து கீர்காங்க மலை ஏற போகிறோம். ஓகே. அண்ட் எனக்கு இங்கே பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? திஸ் திங், வாட் இட் இஸ், த லேசி மாங்க். நமக்கு போட்டியாக இருப்பார் போல இருக்க அவர், லேசி மாங்க் அப்படின்னு. ஓகே, ஸோ இப்போது அது போக வந்துட்டு மேலே ட்ரெக்கிங் போகிறதுக்கு என்னென்ன வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் மோரோவர் இது விட்டமின் சி டேப்லெட்டு நாங்கள் வாங்கிக்கிட்டோம் ஏற்கனவே, நாங்களும் எங்கள் செட் எல்லாருமே சேர்ந்து. அதே மாதிரி பேராசிட்டமால் வாங்கிட்டோம். அப்புறம் காப் சிரப் தேவைப்பட்டால் இருக்கட்டும்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கோம். டோலோ 650 வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து மூவ் அயோடெக்ஸ் எல்லாமே வாங்கி வச்சாச்சு. எல்லாம் ஃபுல் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த பேக் மேலே தான் இந்த ஸ்டாண்டு வச்சுருக்கேன், அந்த பேக் மேலே தான் இந்த கேமரா இருக்குது. எனிவே, ஸோ க்ரீம்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அது யாராக இருந்தாலும் சரி, மென் ஆர் உமன் போத், தே நீட் க்ரீம் அண்ட் லோஷன். ஸோ நான் இப்போதைக்கு இதுதான் வச்சுருக்கேன். அண்ட் கேர்ள்ஸ் ஆப்வியஸ்லி நம்ம வந்து லிப்ஸ்டிக்கு எங்கே போனாலும் நம்ம இதை விட மாட்டோமே. அண்ட் ஆஸ் யூஷுவல் மொபைல் சார்ஜர். அண்ட் ட்ரெக்குக்கு தேவையானது வந்து அவங்க சொன்னது 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் கம்பல்சரி. அண்ட் ஃப்ளாஸ்க் வேணும்னா நம்ம எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம், ஏன்னா அவ்வளோ கேரி பண்ண முடியாது சொல்லிட்டு. அண்ட் ட்ரெக்கிங் ஷூஸ் அண்ட் அந்த ஃபுல் திங் தெர்மல் வேணும்னாலும் நம்ம ரெண்ட்டுக்கு இங்கே எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹவவர் 3 பிளாங்கெட்டு, 3 தானே, 3 பேரில் தெரியும், 3 பிளாங்கெட்டு புதி படுத்து காலையில் எழுந்துச்சு குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஸோ கீர்காங்கா ட்ரெக்கிங் ஸ்டார்ட்ஸ் ஹியர். பை.
The full energy will get drained by today itself. Even if I run, it seems like walking only. That was my energy gone. You're feeling shy? टेंट देखिए देख रहा फोटो खींच रहे थे No. Final second. टेंट Yeah, I checked. वैसे मेरे साथ मेरे भाई के साइड था जो
You have to boil it and you just bind it here. Yeah. And let me ask with him once more.